गौरवणीय स्वामी वास पूज्य कदमणि जातिक जनबल वेगे बदुल दिस्तिक समलुवट मे अवस्थावट मेमिन सिटीन अपट नायकत्वे सभेन जातिक जनबल वेगे नायक एवगेम जनता विमुक्ति पेरमुने नायक पार्लिमेंट मंत्री आदरणीय अनुर कुमार दिशा नायक सहोदरे एवगेम जातिक जनबल वेगे जातिक विधायक कमट सामाजिक आदरणीय लाल विजय नायक सहोदरिया इवगेम जातिक जनबल वेगे जातिक विधायक कमट सामाजिक माचार्य हिमदिम सुनील नेत्मणि इवगेम जातिक जनबल वेगे विधायक कमट सामाजिक माचार्य लियनगे अमर कीर्ति नेत्मणि मे अवस्थावट फेमिनिसिटी आदरणीय मौवर्णी बियवर्णी सहोदर सहोदरी अभी कौर दंडवा दिदा विसी देखे फेब्रवरी विसी अत्वनी दिने की अने अद दिन सुविशेषी दिन अकेला मतक्र मंकेमती अय अभी ओम की अने अभी कौर दंडवा लंकीय देशपालन इतिहास हेतु विनदाट वड़ा अभी मातृभूम सा मेरटे जीवत्व जनता असीरु तत्व मूनदील तीयन मे अवस्थावट तमाय जाति जनबल वेगे बदल दिस्ति समल मे मोतेदी पवत्वन्नि अभी कौर दन्नवा इतिहास हेतु अपेरट विविध घटल वर्त मूनदील तिबुना ये विविध घटल ये विविध प्रश्न गेम एक सीमावे एतुले तिबिच प्रश्न विधियट अभी अंदुना गत्ता इतकोट ये प्रश्न वर्ट मातृका अदल दुंडे माध्य विशि एमने देशपालन अधिकारी विशि अदगत्तेम ये प्रश्न अतन याट गीलाबट गीला समाज प्रश्न विधियट मतुला जाति प्रश्न विधियट उडटे विलियन अभी कौर दंड मीट इसलिच लोकुम प्रश्न दमाई औदु तिया तिस्से तिबिच युद्ध मेरटे जनता वट अवश्य कुरीरो युद्ध नवत्तंडोने ये नवत्तनवाण ये युद्ध भावचिकरला जीवत्व ये देशपालन खंडायम ये बल इन पिरीस फलभार इंडोणिकीन अधिष्ठान त्रिगुण जनता वट ऐनिसा ये औदु तियाक्विच युद्ध तितति अंड जनता एकराशि वेला भागमन नेविल्ला जनता बलवेगे गोडनगन इचपु पालक फलवाहरला अलुत पालन खंडायम बलेट गिनावा एगोल्ट एगोल्नो आग अकमेत्तिंग इतियोत जनता बलपेम मत ए युद्धेट अवसं तितति अंड पुलुवंगुना इतकोट माध्य अदल दुन्ना मातृकाव युद्ध माध्यिंग क्युवा माध्यिंग वार्ता करा माध्यिंग एकेक जाति खतंदर क्युवा एक प्रतिपलया विधियट अदगत्तोतेम युद्ध अवसं वेला अलुत पालक्यो वेन विधियट तमंगे पालने तंत्रे पावत्वागनेया अभी कौर दंडवा अद मतुलाएन मे प्रश्न माध्यट बेरीवेलावा मातृगावादलांड वार्ताकर बेरी तत्ट अद प्रश्न उग्रवेलावा अद गमट गियोत्तेम गमे विधुलि प्रश्न तीयनवा होर प्रश्न वितरा नवे फेल प्रश्न विलवा बड़मिल प्रश्न गमट गियोत् प्रश्न तीयन गोटे नगरेट गियोत् ईट वड़ा प्रश्न कंदरावा एनिसा अद प्रश्न कियन्ने एकतरा सीमावटन याट गीला जातिक प्रश्न विधियट परिवर्तने वेला तीयनवा ए जातिक प्रश्न विधियट परिवर्तन वेला तीयन्ने मे आर्थिक सह देशपालन प्रश्न जातिक जनबल वेगे अपे नायकत्वे मेक हरियट तेरु मरगने रटे जनतावे एकराशि करगने
ජාතික මට්ටමින් දිස්ත්‍රික් මට්ටමින් බිම් මට්ටමින් ජනතාව ඒකරාශී කරගෙන අද තියෙන මේ ප්‍රශ්නයට එකම උත්තරය මේ පවතින දේශපාලන ක්‍රමයේ වෙනුවට අලුත් ක්‍රමයේ ඕනේ කියන ජනතාව සන්නද්ධ කරන ක්‍රමවේදය තමයි හද ජාතික ජනබල වේගයේ විදියට අපේ නායකත්වයේ මේක තෝරලා ජනතාවට මේ කරුණ ඉදිරිපත් කරලා අද ගත්තොත් එීම බදුල්ල දිස්ත්‍රික්කින් විශේෂ සමුලුවක් පවත්වනවා ඒ නිසා ආර්ථික සහ දේශපාලන ප්‍රශ්නයකට එකම උත්තරේ කියන්නේ ආයතනයේ එහෙම නැත්නම් ස්ථානයේ මේක කියන හඳුන්වා දෙන මේ දවස ගත්තොත් එීම බදුල්ල ජනතාවට සුවිශේෂී දවසක් මේ අවස්ථාවට වැඩම සිටින ස්වාමී වහන්සේ සාදරයෙන් ආදරයෙන් පිළිගන්න අතර මේ අවස්ථාවට අපට නායකත්වයේ සභේන ජාතික ජනබල වේගයේ නායක පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයාවත් සාදරයෙන් පිළිගන්නවා ඒ වගේම ජාතික ජනබල වේගයේ ජාතික විධායක කමිටු සමාජික ලාල් විජේනායක සහෝදරයාව සාදරයෙන් පිළිගන්නවා ඒ වගේම ජාතික ජනබල වේගයේ ජාතික විධායක කමිටු සමාජික මාචාර්ය හිමිදුම සුනිල් මෙතුමාව සාදරයෙන් පිළිගන්නවා ඒ වගේම ජාතික ජනබල වේගයේ ජාතික විධායක කමිටු සමාජික මාචාර්ය ලියනගේ අමරකීර්ති මාත් මෙතුමා එතුළු මේ අවස්ථාවට පැමිණ සිටින මගේ ආදරණීය අම්මේ තාත්තේ සහෝදර සහෝදරියෝ ඔබ සියලු දෙනාම සාදරයෙන් පිළිගන්නවා ஆமினது அன்பார்ந்த பெற்றோர்களே சகோதர சகோதரிகளே இந்த நேரத்தில் பதுளை மாவட்டத்தில் கூடியிருக்கின்ற கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த விசேஷ மாவட்ட பேராளர் மகாநாட்டிற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற அதி கௌரவத்திற்குரிய மதகுருமார்களே அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவருமான தோழர் அனுரகுமார் திசாநாயக் அவர்களே அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் தோழர் லால் விஜயநாயக் அவர்களே அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் பேராசிரியர் ஹிமதும சுனில் அவர்களே அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் பேராசிரியர் லியனகே அமரகீர்த்தி அவர்களே அதேபோல் இங்கு வருகை தந்திருக்கின்ற எனது அன்பார்ந்த பெற்றோர்களே தோழர்களே சகோதர சகோதரிகளே நாம் அனைவருக்கும் தெரியும் இன்று 2022 ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் நாள் பதுளை மாவட்டத்தில் கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த பதுளை மாவட்டத்தின் பேராளர் மாநாடு என்பது மிக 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 பதுளை மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல முழு நாட்டில் உள்ள மக்களுக்கும் ஒரு விசேஷமான நாளாகவே நாங்கள் கருதுகின்றோம் அதை மக்களிடத்தில் கூறுகின்றோம் ஏன் அவ்வாறு கூறுகின்றோம் இதுவரை காலமும் இந்த நாட்டிலே புறையோடி போயிருந்த பிரச்சனைகளை நாங்கள் நீட்டும் பொழுது அல்லது விவரிக்கும் பொழுது ஒரு வரையறைக்குள் இருந்தது ஆனால் இன்று அந்த பிரச்சனைகள் வரையறையில் இருந்து வெளியே சென்று தேசிய பிரச்சனையாக மாறி மக்கள் பிரச்சனையாக மாறி நாட்டை முன்கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு இந்த பிரச்சனை சிக்கலாகி இருக்கின்றதை சிக்கலாக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்களால் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது எனது பெற்றோர்களே உதாரணத்துக்கு கூறுவோமாக இருந்தால் ஒரு காலத்திலே இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு தலையிடியாக இருந்தது 30 வருட கால யுத்தம் அந்த 30 வருட கால யுத்தத்தை நிறைவு கட்டுவதற்கு முடிவு கட்டுவதற்காக விசேஷமாக நாட்டில் உள்ள அனைவரும் அணிதிரண்டு யுத்தத்தை ஒரு வியாபாரமாக நடத்தி ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தங்களுடைய முழுமையான பங்களிப்பை செய்தார்கள் அதன் எதிரொலியாக யுத்தம் முடிவு கட்டப்பட்டது யுத்தத்திற்கு யுத்தத்தை விற்று பிழைத்த ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு மாற்று ஆட்சியாளர்கள் கொண்டு வரப்பட்டு இன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது இந்த நாட்டின் அரசியல் அவ்வாறாக இருக்கின்ற பொழுது அன்று வரையறுக்கப்பட்டிருந்த பிரச்சனை இன்று வரையறைக்கு வெளியே சென்றிருக்கின்றது இன்று ஒரு பிரச்சனை அல்ல இரண்டு பிரச்சனை அல்ல இன்று நாம் அனைவருக்கும் தெரியும் கிராமத்துக்கு சென்றால் மின்சாரம் இல்லை கிராமத்துக்கு சென்றால் டீசல் இல்லை கிராமத்துக்கு சென்றால் உரம் இல்லை
கிராமத்துக்கு சென்றால் பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய நிலைமைகள் இல்லை. கிராமத்துக்கு சென்றால் பொருட்களின் விலை மலையேறி இருக்கின்றது. அதே நிலைமை நகரத்திலும் அதே நிலைமை நாட்டிலும். அவ்வாறு இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டில் உள்ள பிரச்சனை சிக்கலாக்கப்பட்டு தீர்க்க முடியாத ஒரு நிலைமைக்கு இந்த ஆட்சியாளர்களால் முன்கொண்டு செல்லப்பட்டிருக்கின்ற பொழுதே தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் இவற்றை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இதற்கு தீர்க்கமான முடிவை எடுப்பதற்காக மக்களை அணி திரட்டி மக்களை அமைப்பு ரீதியாக மக்களை தெளிவுபடுத்தும் அதாவது தேசிய வேலை திட்டத்தில் இறங்கி இருக்கின்றோம். அவ்வாறான ஒரு வேலை திட்டத்தின் ஒரு எதிரொலியாகவும் இன்னொரு அடியாகவுமே மதுரை மாவட்டத்தின் இந்த பேராளர் மாநாட்டை விசேஷமாக நடத்துகின்றோம். இந்த பேராளர் மாநாட்டின் ஊடாக நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பாட்டாளி வர்க்கத்திடமும் ஜனநாயகவாதிகளிடமும் மக்களிடமும் ஒப்படைப்பதற்கு ஏதுவான எல்லா நடவடிக்கைகளையும் இங்கு அமர்ந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த கருத்துக்களை சமூகமயப்படுத்தி நாட்டின் நாளைய தலைவிதியை மாற்றி அமைப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற அதி கௌரவத்திற்குரிய மதகுருமார்களை தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். அதேபோல் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மதுரை மாவட்டத்தின் பேராளர் மாநாட்டின் நிறைவேற்று குழு உறுப்பினர் சார்பாக அன்போடு அழைக்கின்றேன். அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் தோழர் லால் விஜயநாயக் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அதோடு தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினரும் பேராசிரியருமான ஹினிந்தும சுனில் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அதேபோல் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் பேராசிரியர் லியனகி அமரகீர்த்தி அவர்களையும் அதேபோல் இங்கு வருகை தந்திருக்கின்ற எனது அன்பார்ந்த பெற்றோர்கள் சகோதர சகோதரிகளையும் நாட்டின் நாளைய சுவீட்சமான எதிர்காலத்திற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கு வந்து இந்த மகாநாட்டை சிறப்புற செய்து இதன் எதிரொலியை நாட்டின் சமூகத்துக்கு சமூகமயப்படுத்துவதற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற எனது அன்பார்ந்த பெற்றோர்கள் தோழர்கள் சகோதர சகோதரிகளையும் உங்கள் அனைவரையும் எனது இரு கரங்கூப்பி வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன், அழைக்கின்றேன். அன்போடு வணக்கம்.